என்ற இடத்துல வேதாகமத்தை எடுத்துக்கொண்டு வேதாகமத்திலிருந்து ஒரு பகுதியை நாம் வாசிக்கலாம். இது நாளுக்கென்று வாசிக்க தெரிந்து கொள்ளப்பட்ட சங்கீதம் 119 வசனம் 105 முதல் 112 வரை. நான் ஒரு வசனம், நீங்கள் ஒரு வசனமாக வாசிக்கலாம். உம்முடைய வசனம் என் கால்களுக்கு தீபமும் என் பாதைக்கு வெளிச்சமுமா இருக்கிறது. நான் மிகவும் உபத்திரவப்படுகிறேன். கர்த்தாவே, உம்முடைய வசனத்தின்படியே என்னை உயிர்ப்பியும். என் பிராணன் எப்பொழுதும் என் கையில் இருக்கிறது. ஆனாலும் உம்முடைய வேதத்தை மறவேன். உம்முடைய சாட்சிகளை நித்திய சுதந்திரமாக்கி கொண்டிருக்கிறேன். அவைகளே என் இருதயத்தின் மகிழ்ச்சி. நாம் சேர்ந்து வாசிக்கலாம். முடிவு பரியந்தம் இடைவிடாமல் உம்முடைய பிரமாணங்களின் படி செய்ய என் இருதயத்தை சாய்த்தேன் என்பதே. ஆமென். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவரும் உலக இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திருநாமத்தினாலே உங்களை யாவரையும் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். நேற்று முழுவதும் கண்மணி போல பாதுகாத்து நம்மை பராமரித்து நம்மை ஆசீர்வதித்து இந்த காலவேளையிலே நல்ல சுகத்தையும் பலத்தையும் ஜீவனையும் ஒருவர் முகத்தை ஒருவர் பார்க்கும்படியான கிருபையும் கொடுத்த என் தேவாதி தேவனுக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். இந்த நேரலில் மூலமாக உங்களை காண்பதில் மிகுந்த ஒரு சந்தோஷம். ஏனென்று சொன்னால் இன்றைக்கும் ஆங்காங்கே அநேக ஜனங்கள் வீட்டில் முடங்கப்பட்டு இருந்தபோதும் கூட நாமும் ஆண்டவரை பாடும்படியாக, அவரை துதிக்கும்படியாக, அவருடைய வேதத்தை வாசித்து அதை தியானித்து அவரிடத்தில் ஒரு சில விண்ணப்பங்களை இந்த நேரலின் மூலமாக காணும்படியாக, கர்த்தருடைய சமூகத்தை நோக்கி பார்க்கும்படியான ஒரு மாபெரும் கிருபையை இன்றைக்கு உனக்கும் எனக்கும் ஆண்டவர் கொடுத்தது நிமித்தமாக மிகுந்த ஒரு சந்தோஷம். இன்றைக்கு நாம் வாசித்த 119ஆம் சங்கீதத்தில் 105 112 வரையும் நாம் வாசிக்க கேட்டோம். இதில் இந்த 119ஆம் சங்கீதத்தின் 14வது பாகமாக இங்கே சொல்லப்பட்டிருக்கிற ஒரு காரியத்தை இன்றைக்கு நாம் பார்க்க போகிறோம். இன்றைக்கு இந்த வாசித்த இந்த 8 வசனத்தில் 4 வசனங்கள் 4 வசனங்களாக 2 பிரிவுகளாக இங்கு பிரித்து உங்களுக்கு காண்பிக்க ஆசைப்படுகிறேன். முதல்ல பார்க்கும் பொழுது அந்த முதல் தலைப்பு அங்கே கொடுக்கப்பட்ட நூன் என்று ஒரு வார்த்தை அங்கே கொடுக்கப்பட்டிருக்கிறது நாம் பார்க்கிறோம். மெய்யெழுத்தாகிய அந்த எபிரேயர் பாஷையில் 14வது வார்த்தையை கொண்டு அந்த வரிகள் எழுதப்பட்டு இருக்கிறது சொல்லி அழகாக சொல்லப்படுகிறது நாம் பார்க்கிறோம். அதற்கு 2 அர்த்தங்கள் கொடுக்கப்படும். ஒன்று மீன் என்று சொல்லப்படுகிறது, இன்னொன்று தலைமுறை தோறும் என்று சொல்லி அங்கே வேத வல்லுநர்கள் அழகாக வலியுறுத்துகிறதை நாம் பார்க்கக்கூடும். ஆனால் இந்த இடத்துல 105 108 வரைக்கும் நாம் பார்த்தோம் என்று சொன்னால், ஒரு மனுஷனுடைய வாழ்வாதாரத்துக்கு அவன் வாழ்வதற்கு என்ன அடிப்படையான காரியங்கள் என்று சொல்லி அங்கே அந்த 4 வசனங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இரண்டாவது 109 112 வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில் அந்த வேதமும் அவனுடைய வாழ்வின் சூழ்நிலையும் எப்படிப்பட்டதா இருக்கிறது என்று சொல்லி அழகாக அங்க வலியுறுத்துகிறது நாம் பார்க்கிறோம். சங்கீதக்கார தாவீது அழகாக சொல்கிறார் முதல் வசனத்தில், உம்முடைய வசனம் என் கால்களுக்கு தீபமும் என் பாதைகளுக்கு வெளிச்சமுமாக இருக்கிறது என்று பார்க்கிறோம். முதல்ல அவர் சொல்றார், இந்த வேத வசனம் என்னுடைய கால்களுக்கு, அதாவது என்னுடைய கால்களுக்கு அந்த வேத வசனம் எப்படிப்பட்டதா இருக்கிறது என்று சொன்னால், அது ஒரு தீபமாக இருக்கிறது என்று சொல்லுகிறது நாம் பார்க்கிறோம். இன்றைக்கும் உலகத்தில் நாம் எத்தனையோ அடிகளை எடுத்து வைக்கிறோம். ஆனால் நாம் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடிகளை பார்க்கும் பொழுது அவைகள் நன்றாக நாம் நடக்கிறதா இருக்கிறதா, இல்லை தவறான வழிகளை போகிறதா இருக்கிறதா, இல்லை ஆண்டவருக்கு பிரியமுள்ள ஒரு வாழ்க்கையில் பாதையில் நான் நடக்கிறேனா என்பதை இன்றைக்கு இந்த காலவெளியில் நாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். நாம் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடிகளும் தவறாக இருக்கும் என்று சொன்னால், அதாவது இந்த வேத வசனம் நம்முடைய கால்களுக்கு தீபமாக இல்லை என்று சொன்னால், நாம் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடிகளும் பல பிரச்சனைகளை நமக்கு கொண்டு வருகிறதா இருக்கும். அதுதான் தாவீது அழகா சொல்லுகிறார், உம்முடைய வசனம் என் கால்களுக்கு தீபமா இருக்கிறது ஆண்டவரே, அது என் வாழ்க்கைக்கு போதும் என்று சொல்லுகிறது நாம் பார்க்கிறோம். இரண்டாவது லைன்ல சொல்றாரு, அது என் பாதைகளுக்கு எல்லாம் அது வெளிச்சமா இருக்கிறது என்று பார்க்கிறோம்.
நம்முடைய வாழ்க்கையில வெளிச்சம் இல்லை என்று சொன்னால் எப்படி நாம் தடுமாறுகிறோமோ அல்லது இடறி கீழே விழுகிறோமோ, இருட்டா இருக்கும் பொழுது. ஆனால் வெளிச்சம் இருக்கும் என்று சொன்னால் அதில் நம்மளால சீராக செல்ல முடியும். நாம் அதில் அழகாக நடக்கக்கூடும். நாம் செல்ல வேண்டிய பயணத்தை தொடர்ந்து நடத்தக்கூடும். ஆனால் இங்கே இந்த 2 வசனத்தில் ஒன்று என் வாழ்க்கைக்கு அது தீபமா இருக்கிறது, இரண்டாவது அது என் வாழ்க்கைக்கு ரொம்ப வெளிச்சமா இருக்கிறது. ஆகினால எல்லா சூழ்நிலை வந்தாலும் கூட என் வாழ்க்கையில நான் வெற்றியுள்ள ஒரு வாழ்க்கையை வாழ்வேன் என்று சொல்லி தாவீது சொல்லுகிறார். நேற்று தினத்தில் நம்ம வாசித்தோம் அவருடைய வார்த்தை குறித்து தாவீது அழகாய் சொல்லுகிறார். 102ஆம் வசனம் என்று நினைக்கிறேன். அதில் அவர் சொல்லும் பொழுது, நீர் என்னுடைய 103ஆம் வசனத்தில், உம்முடைய வார்த்தைகள் என் நாவுக்கு எவ்வளவு இனிமையானவைகள் என்று சொல்லுகிறது நாம் பார்க்கிறோம். ஆண்டுடைய வார்த்தையை அந்த மனுஷன் எப்படி ருசித்து எழுதுகிற ஒரு காரியம், என் நாவுக்கு அது இனிமையானவர்களாக இருக்குதுன்னு சொல்றாரு. ரெண்டாவது அவர் அந்த 14ஆம் பாதத்தை எழுதும் பொழுது அவர் சொல்றாரு, உம்முடைய வசனம் என் கால்களுக்கு தீபமா இருக்கிறது ஆண்டவரே, என் பாதைகளுக்கு அது வெளிச்சமா இருக்கிறது. ஆகினால் நான் இடர்ல, என் வாழ்க்கையில பல பிரச்சனைகள் வந்தாலும் நான் சோர்ந்து போகல. அடுத்ததான் அவர் சொல்லும் பொழுது 106ஆம் வசனத்துல, அதனால உம்முடைய நீதி நியாயங்களை காத்து நடக்கிறேன் என்று ஆணையிட்டு அதை நான் நிறைவேற்றுவேன். எப்பொழுது நாம் நிறைவேற்ற முடியும்? ஆண்டுடைய வசனம், ஆண்டுடைய வார்த்தை நமக்கு தீபமாகும், நமக்கு வெளிச்சமாக இருக்கும் பொழுது நாம் ஆண்டவருக்கு செய்ய நினைக்கிற ஒவ்வொரு காரியத்தும் நம்மளால நிறைவேற்ற முடியும் என்று சொல்லி தாவீது நல்ல ஒரு உதாரணமாக இருக்கிறது நாம் பார்க்கிறோம். அடுத்தது அவர் சொல்றார், நான் மிகவும் உபத்திரப்படுகிறேன், கர்த்தாவே உம்முடைய வசனத்தின்படி என்னை உயிர்ப்பியும். ஏன் இந்த வசனம் நமக்கு தீபமாகும்? ஏன் இந்த வசனம் நமக்கு வெளிச்சமாக இருக்கணும்னு சொன்னா, அது என்னை ஒவ்வொரு நாளும் உயிர்ப்பித்து கொண்டே இருக்கும். இன்னைக்கு அநேக ஜனங்கள் மரணத்தின் பாதையில் ஓடிக்கொண்டு இருக்கிறார்கள். அநேக ஜனங்கள், எனக்கு இந்த வியாதி நிமித்தமாக நான் மரணத்தை சந்திப்பனும், இல்லை இந்த வியாதி என்னை பீடித்து என்னை தனிமைப்படுத்திடுவார்கள் சொல்லி அநேக ஜனங்கள் பயந்து நடுங்கி கொண்டு வாழ்ந்து கொண்டு இருக்கிறாங்க. அந்த நேரத்தில் கூட இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான தேவ ஜனமே, தாவீதை போல ஆண்டவரை நோக்கி, ஆண்டவரை உம்முடைய வசனம் என் நாவுக்கு மாத்திரமல்ல ஆண்டவரை, என் பாதைக்கும் என்னுடைய கால்களுக்கு அது தீபமா வெளிச்சமா இருக்கும் என்று சொன்னால், நீங்க என்னென்ன காரியத்தை செய்யணும்னு சொல்லி என்னிடத்துல சொன்னீங்களோ அதெல்லாம் அந்த வார்த்தையை கொண்டு நான் நிறைவேற்றுவேன். அடுத்ததா அவர் சொல்றாரு, நான் உபத்திரம் வாட்டா கூட என்னுடைய வாழ்க்கையில என்னை நீங்க உயிர்ப்பிப்பீங்க என்று சொல்லி ஆண்டவரை குறித்து அவர் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். கர்த்தாவே, என் வாயின் உற்சாக பலிகளை நீர் அங்கீகரித்து உம்முடைய நியாயங்களை எனக்கு போதித்தருளும் என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம். என்னை உயிர்ப்பிக்கிறது மாத்திரம் அல்ல ஆண்டவரை, எனக்கு நீங்க போதிங்க, எனக்கு நீங்க உம்முடைய வேத வசனத்தை கற்றுக் கொடுங்க. அது என் கால்களுக்கு தீபமும் பாதைக்கு வெளிச்சமா இருக்கும். ஒவ்வொரு நாளும் நான் இடராத ஒரு வாழ்க்கையை வாழுவேன், செம்மையான வழியில் நான் நடப்பேன் என்று சொல்லி அவன் அழகாக வலியுறுத்துகிறதை நாம் பார்க்கிறோம். இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவச்சனமே, எத்தனையோ ஒரு ஆண்டவரை நோக்கி நாம் செபித்திருக்கிறோம், எத்தனையோ தேவைகளுக்காக ஆண்டவரை நோக்கி நம்ம கேட்டு இருக்கிறோம், எத்தனையோ காரியங்கள் நடக்க வேண்டும் சொல்லி பொருத்தனைகளை செய்திருக்கிறோம். ஆனால் இன்றைக்கு தாவீதை போல எத்தனை பேர் நம்முடைய வாழ்க்கையில், ஆண்டவரே நீர் சொன்ன வார்த்தையை நான் நிறைவேற்றுவேன், இந்த வசனம் என்னை உயிர்ப்பிக்கும், இந்த வார்த்தையின்படி என்னுடைய வாழ்க்கையில் நான் நடப்பேன் என்று சொல்லி எத்தனை பேர் நாம் ஆண்டவர்கிட்ட கேட்கிறவர்களா இருக்கிறோம். இதுவரை செய்தது போதும். இன்னைக்கு ஆண்டவரிடத்தில் ஒரு தீர்மானம் எடுங்க. ஆண்டவரே, என் பாதைகள் இருளாக இருக்கும் என்று சொன்னால், என்னுடைய நடைகள் ஆண்டவரே தீபமாய் இல்லாமல் இருக்கும் என்று சொன்னால், நான் இடறி போய் இருப்பேன், நான் விழுந்து போய் இருப்பேன், என்னுடைய வாழ்க்கையில் தடுமாற்றங்கள் ஏற்பட்டு இருக்கும். ஒரு விசை கூட இன்றைக்கு உம்முடைய வசனம் என் கால்களுக்கு தீபமும் பாதைக்கு வெளிச்சமாய் மாற்றுங்க ஆண்டவரேன்னு சொல்லி போதித்தருளும் என்று கேட்கும் பொழுது, நமக்கு அவர் சமூகத்தில் நம்மை உட்கார வைத்து அவர் போதிக்கிற தேவனாய் இருக்கிறார். இரண்டாவது 109ஆம் வசனத்திலிருந்து 112ஆம் வசனத்தை வாசிக்கும் பொழுது, இங்கே வேத வசனம் ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில எப்படிப்பட்டதா இருக்குன்னு சொல்லி அழகாக ஒரு எக்ஸ்பிளைன் பண்றதை நம்ம பார்க்கிறோம். என் பிராணன் எப்பொழுதும் என் கையில் இருக்கிறது. நாம கூட அடிக்கடி சொல்றேன்ல,
நம்முடைய பிராணன் நம்முடைய கையில் இருக்கு. அதாவது நம்முடைய உயிர், நம்முடைய ஜீவன் நம்முடைய கையில் இருக்கு. ஒரு ஆபத்து நேரத்தில், ஒரு கஷ்டத்தின் நேரத்தில், நம்முடைய வாழ்க்கையில் ஒரு பல பிரச்சனைகள் எழும்பும் பொழுது நாம் எவ்வளோ தூரம் ஓட முடியுமோ அவ்வளோ சீக்கிரத்தில் ஓடி வருகிறோம். ஓடி வந்து மற்றவங்கிட்ட நம்ம சொல்லும் போது சொல்கிறோம், நான் அந்த இடத்துல அவ்வளோ பெரிய ஆபத்து வந்து, ஒரு மிருகம் என்னை துரத்தின்னு வந்து, ஒரு பிரச்சனை என்னை துரத்தின்னு வரும்போது நான் ஓடி வந்தேன். அப்போ ஓடி வரும்போது நம்ம சொல்லுவோம், என் உயிரை நான் கையில் பிடிச்சுன்னு ஓடி வந்தேன்னு சொல்லி. இதுதான் தாவீது அழகாய் சொல்கிறார், என் பிராணன் என் கையில் இருக்கிறது. ஆனாலும் அவர் சொல்ற ஒரு வார்த்தை, உம்முடைய வேதத்தை நான் மறவேன். நம்முடைய பிராணன் நம்முடைய கையில் இருக்கிறது தான். ஆனால் அதை பிடித்து கொண்டு ஒவ்வொரு நாளும் ஓடுகிறோம். ஆனால் ஓடும் பொழுது நாம் எதை மறந்து போகிறோம் சொன்னால், ஆண்டவர் கொடுத்த வேத வசனத்தை மறந்துடுறோம். நம்முடைய ஜீவனை காத்துக்கொள்ள தான் ஓடுறோமா ஒழிய, நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவர் கொடுத்த வசனத்தை, ஆண்டவர் கொடுத்த ஆசீர்வாதத்தை நாம் மறந்து ஓடுகளா இருக்கிறோம். ஆனால் இன்றைக்கு இந்த காலவெளியில் அவருடைய வசனத்தை மறவாதீங்க. அதுதான் உன் வாழ்க்கைக்கு நல்ல ஒரு வாழ்வாதாரமா இருக்கிறது. இரண்டாவது அவர் சொல்றாரு, துன்மார்க்கர் எனக்கு கண்ணி வைக்கிறார்கள். இன்றைக்கும் நம்முடைய வாழ்க்கையில நம்ம எப்போ கீழே விழுவோம், நம்மளை எப்போ கீழே தள்ளலாம் என்று சொல்லி உறவுகள் காத்து கொண்டு இருக்கிறது. சத்துரு மாத்திரம் காத்து கொண்டு இல்லை, இன்னைக்கு உறவுகளும் காத்து கொண்டு இருக்கிறது. ஆனால் அப்படிப்பட்ட நிலைகள் நாம் வரும் பொழுது, அப்படிப்பட்ட சூழ்நிலைகள் நமக்கு ஏற்படும் பொழுது நம்ம என்ன செய்யணும் யோசித்து பாருங்க. நம்முடைய வாழ்க்கையில் இன்னைக்கு நான் ஆண்டவரை பாடுறேன், ஆண்டவரை துதிக்கிறேன், எனக்கு தான் கண்ணீர்கள், எனக்கு தான் போராட்டம், எனக்கு தான் பிரச்சனை, இப்படி தான் நம்ம சொல்லி கொண்டு இருக்கிறோமா ஒழிய, தாவீது அழகான ஒரு காரியத்தை அங்கே கற்றுக் கொடுக்கிறாரு. என் துன்மார்க்கர் எனக்கு கண்ணி வைக்கிறாங்க, உண்மைதான். ஆனாலும் உம்முடைய வழிகளையும் ஆனாலும் உம்முடைய கட்டளைகளை விட்டு வழி தவறேன் என்று சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். இன்னைக்கு நமக்கு வருகிற பிரச்சனைகள் இல்லை, நமக்கு ஏற்படுகிற போராட்டங்களில் நம்ம என்ன சொல்லுகிறோம், நம்ம என்ன செய்து கொண்டு இருக்கிறோம், கொஞ்சம் யோசித்து பாருங்க. தாவீதை போல ஆண்டவர் கொடுத்த கட்டளைகளை நாம் வழிவிட்டு தவறாமல் இருக்கிறோமா, இல்லை தவறி போகிறோமா? தவறி இருப்போம் என்று சொன்னால் சரிப்படுத்திக் கொள்வோம். இனி வருகிற பிரச்சனைகளில், இனி வருகிற போராட்டங்களில் நாம் ஆண்டவரை விட்டு, அவருடைய கட்டளைகளை விட்டு நாம் வழி தவறக்கூடாது என்று சொல்லுகிறார். அடுத்ததுல அவர் சொல்றார் 111ஆம் வசனத்தில், உம்முடைய சாட்சிகளை நித்திய சுதந்திரமாக்கி கொண்டிருக்கிறேன் என்று சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். இன்னைக்கு உலகத்தில் இன்னைக்கு சந்தோஷத்தோடு கூட, சமாதானத்தோடு, பேர் புகழோடு கூட, ஆஸ்தி அந்தஸ்துகளோடு கூட வாழ்வது தான் இன்றைக்கு சுதந்திரமான ஒரு வாழ்க்கை என்று சொல்லி அநேகர் நினைத்து கொண்டிருக்கிற, சுகத்தோடு பலத்தோடு கூட. ஆனால் தாவீது இங்கே அழகாக சொல்றாரு, உம்முடைய சாட்சி தான் ஆண்டவரை நித்திய சுதந்திரமாக இருக்கிறது. இன்னைக்கு உலகத்தில் எதை வேணாலும் நம்மளோட வாழ்க்கையில் சம்பாதிக்க கொள்ளலாம். ஆனால் ஆண்டவருடைய சமூகத்தில் அவர் கொடுத்த இந்த ஜீவ காலத்தில் அவர் செய்த சாட்சிகளை நம்முடைய வாழ்க்கையில் சுதந்திரமாக்கி கொள்ளணும். அப்போ தான் நம்முடைய இருதயத்துக்கு அது எப்படி இருக்குன்னு சொன்னால் மகிழ்ச்சியாக இருக்கும் என்று சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். இந்த காலவெளியில் கூட இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டு, தேவச்சனமே, இன்னைக்கு உன் இருதயத்தில் எது மகிழ்ச்சியாக இருக்கிறது? இன்றைக்கி ஆஸ்தி அந்தஸ்து பேர் புகழ் இது எதுவுமே நம்முடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சியை உண்டாக்காது. இது எல்லாமே இந்த உலகத்தோடு மறைந்து போகக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் ஆண்டவர் கண்ணு நீ சாட்சிய வாழ்வ என்று சொன்னால் உன் இருதயத்தில் மகிழ்ச்சி எப்பொழுதும் இருக்கும். அவர் கடைசியாக சொல்லி முடிக்கிறாரு, முடிவு பரிந்தும் இடைவிடாமல். 2 காரியத்தை அவர் சொல்றார் பாருங்க. ஒன்று முடிவு பரியந்தும், இல்லைன்னா இடைவிடாமல். இன்னைக்கு நாம அநேக காரியங்களை செய்ய வேண்டும் என்று சொல்லி அநேக காரியங்களை குறித்து நம்ம செய்கிறோம். வருஷங்கள் துவங்கும் பொழுது, இல்லை வருஷங்கள் ஆரம்பிக்கும் பொழுது, நான் இப்படி செபிப்பேன், நான் இந்த அதிகாரத்தை இதிலிருந்து நான் வாசிப்பேன், இப்படி செய்வேன், ஆண்டவருக்கு சாட்சியாக வாழ்வேன், இந்த ஜபத்தை நான் விடவே மாட்டேன் என்று சொல்லி அநேக நேரங்கள் நம்ம செய்து கொண்டிருக்கிறோம். ஆனால் நாட்கள் கடந்து போக போக அதை நாம் விட்டு விடுகிறோம். ஆனால் தாவீது சொல்றாரு, முடிவு பரிந்தும் இடைவிடாமல் உம்முடைய பிரமாணத்தின்படி செய்ய என் இருதயத்தை சாய்க்கிறேன். இந்த காலவெளியில் ஆண்டவருடைய வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவச்சனமே, பல பிரச்சனைகள், பல போராட்டங்கள், பல நிந்தனைகள் நம்முடைய வாழ்க்கையில் வரலாம். ஆனால் நம்முடைய இருதயம் ஆண்டவர் பக்கமாக சாயிட்டோம். ஆண்டவர் பக்கமாக நம்முடைய இருதயத்தை சாய்த்து இருப்போம். எப்பொழுதுதான் நம்முடைய வாழ்க்கையில் அவர் சொன்ன எல்லா காரியத்தையும் நம்மளால் செய்ய முடியும். அவர் அழகாக சொன்னார், நீங்கள் உலகம் எங்கு போய் சகல ஜனங்களுக்கு சுவிசேஷத்தை சொல்லுங்க,
பிதா குமாரன் பரிசுத்த ஆவி நாமத்தில் அவங்களுக்கு ஞானஸ்தானம் கொடுங்க. நான் கற்றுக் கொடுத்த யாவையும் அவள் கை கொள்ள முடியும், அவள் கருத்தா உபதேசம் பண்ணுங்கன்னு சொன்னாரு. அப்போ உலகத்தின் முடிவு வரைந்தும் சகல நாட்கள் நான் உங்களோடு கூட இருப்பேன் சொன்னவர் இந்த வார்த்தையும் சொல்லுகிறார். முடிவு பரிந்தும் இடைவிடாமல் அவருடைய பிரமாணத்தின்படி செய்யும்படியாக நம்முடைய இருதயத்தை ஆண்டவர் பக்கம் சாய்ப்போம். இடராத ஒரு வாழ்க்கையை நாம் வாழ்வோம். செம்மையா ஆண்டவர் சமூகத்தில் போய் சேர்க்க தேவன் திவ்ய வார்த்தைகள் மூலமாக நமக்கு உதவி செய்வாராக. ஆமென். நாம் யாவரும் கண்களை மூடி